ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சாம்சங் M1 கோரில் எப்படி ஆப்புக்கெல்லாம் லாக் போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த ஆப்பும் உங்களுக்கு முன்னாடியே தெரியும், இருந்தாலும் நான் ப்ளே ஸ்டோரில் போய் காட்டிக்கிறேன். இந்த ஐடியா எனக்கு வரவே இல்லை. இதை காட்டினவர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஆப்புக்கு லாக் போடணும் அப்படின்னு சொல்லி. அவர் பேர் லவ்லி செல்வா. ப்ரோ, ஹவு டு ஆப் லாக் இன் சாம்சங் M01 கோர் ப்ரோ ப்ளீஸ்ன்னு போட்டிருக்காரு. வாங்க அவருக்காக இந்த வீடியோவை நம்ம பண்ணலாம். ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் நம்ம ஏற்கனவே ஆப் லாக் ப்ரோன்னு இருக்குல்ல, அது இது பண்ணுங்கள். இது பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்துடும். அதில் டென்ஷன்னு அந்த கம்பெனி பேரோ எதுவும் போட்டிருக்கோம். அது ஓப்பன் கொடுத்துருங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. அப்படியே இப்போ அக்செப்ட் போடுங்க. அக்செப்ட் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு எதாவது போடுங்க. நம்ம இனிஷியலே போடுவோம். எஸ் போட்டுட்டு லாக் கொடுங்க. லாக் கொடுத்துட்டு இதில் அந்த பெர்மிஷன் கேட்கும். அதில் நம்ம பெர்மிஷன் ஆப் லாக்கு பெர்மிஷன் கொடுத்துடலாம். அடுத்து இங்கே இதில் ரெண்டாவது பெர்மிஷன் கேட்கும், அக்சஸபிலிட்டிக்கு. அதுக்கு கீழே போயிருங்க. கீழே போய் அக்சஸபிலிட்டிக்கு யூஸ் சர்வீஸ்ன்னு கொடுத்துருங்க. அதில் ஆப் லாக் கொடுத்துருங்க. அலோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. ஆப் லாக் இருக்குது, அதில் ஆன் கொடுத்துருங்க. அலோ. இப்போ இதை ஓகே கொடுத்துருங்க. இப்போ ஆப்ஸ் கொடுங்க. ஆப்ஸ் கொடுத்திங்கன்னா இதில் நம்ம யூடியூப் ஸ்டுடியோ எல்லாத்தையும் லாக் போட்டுடலாம். போதும்னு நினைக்கிறேன், ஏன்னா சும்மா சாம்பிளுக்கு தான். இப்போ எல்லா ஆப்பையும் லாக் போட்டாச்சு. இப்போ வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு உங்களுக்கு சேஞ்ச் பாஸ்வேர்டுனால் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே இருக்குது. இது அதில் மற்ற செட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் தெம்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி வைக்கிறதுன்னு. இது வேணால் வைப்போம், இது நல்லாயிருக்கு. இது அப்ளை கொடுத்துருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த தெம் வச்சுக்கோங்களாம். பேட்டர்னும் இருக்குது, நம்பரும் இருக்குது. நீங்கள் நம்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்துடும், பேட்டர்ன் கொடுத்தீங்கன்னா பேட்டர்ன் வந்துடும். நான் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கேன். அடுத்து வால்ட்டு கொடுங்க. வால்ட்டில் அப்படி ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு காட்டக்கூடாத ஃபோட்டோ ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அதை மட்டும் கொடுத்துக்கலாம். அது கொடுத்துட்டிங்கன்னா நம்ம மட்டும்தான் பார்க்க முடியும், அடுத்தவங்க பார்க்க முடியாது. என் ஃபோட்டோலாம் இருக்குது, அதை ஹைடு கொடுத்துருங்க. ஹைடு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அது லோடிங் ஆகிரும். லோடிங் ஆகிட்டு அது காணாமல் போயிடும். அதை நீங்கள் இப்போ தனியாக ஆப் லாக் மூலமாக பார்த்துக்கலாம். இதில் இப்போ கேலரியில் இருக்கிறது. இது கேலரிக்கு பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு. பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோஸ்லாம் காணும். இப்போ நம்ம போய் ஆப் லாக்குள்ளே போனோன்னா திருப்பி பாஸ்வேர்டு கேட்கும். எதுக்குள்ளே இப்போ நம்ம போய் வால்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்குற மாதிரி ஆயிடும். அதை இல்லாட்டினா அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லோரும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அது எல்லாத்தையும் செலக்ட் கொடுத்துட்டு அன்ஹைடு பண்ணிட்டிங்கன்னா திருப்பி கேலரிக்கே வந்துடும். அது இது 2-in-1 ஃபோட்டோஸு. இது பார்த்திங்கன்னா இல்லை, இண்டிவிஜுவல் செல்ஃபின்னு ஏதோ மோடு இருக்குது, அது எனக்கு தெரில. தப்பான பாஸ்வேர்டு போட்டுக்கிட்டிங்கன்னா யாராச்சும் நமக்கு தெரியாமல் தப்பான பாஸ்வேர்டு போட நினச்சா அதை போட்டுட்டா அவங்கள இந்த ஆப் லாக் ஃபோட்டோ எடுத்துரும். இப்போ வேணாம், நான் இப்போ
நைட்டு நேரத்தில் இருக்கேன், அதனால் அது ஒழுங்காக தெரியாது. அது வேணுன்னா நீங்கள் கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டிங்கன்னா யார் வந்து தப்பான ஆப்புக்குள்ளே போய் தப்பான பாஸ்வேர்டு போட்டாங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த கேமரா மோடு வந்து செல்ஃபி எடுத்துன்னு யார் வந்து உங்கள் ஃபோனை யூஸ் பண்ணாங்கன்னு காட்டி கொடுத்துரும். இதான் ஆப்லாக் ப்ரோ. இதுக்கு காரணம் லவ்லி செல்வா தான். அவர் தான் இந்த வீடியோவை இங்கே போடவே சொன்னார் கமெண்டில். வேறு யாராவது போடணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றேன். சரி கைஸ், உங்களுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லவே மறந்துட்டேன். இதில் வந்து இன்னொருத்தர் வந்து சொன்னார், எங்கே போனார், இவர் தான் வீரத்தமிழன். இவர் வந்து என் சப்ஸ்கிரைபர் ரேஞ்சை மாற்றி காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி. நான் இப்போ தான் ஆரம்பித்தேன், ஒரு மாதம் இருக்கும். அதுக்குள்ளேயும் 18 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது எனக்கு பெருசு தான். 1200 லைக்ஸ் வந்ததும் பெருசு. யார் எனக்கு சப்போர்ட் பண்ண வீரத்தமிழன் கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரி கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை அப்படியே போட்டுடுறேன். இப்போ கூட ஒருத்தர் வந்து பேரண்டல் லாக் வீடியோலாம் கேட்டார், அது நான் இப்போ தான் போட்டேன். சரி கைஸ், உங்களுக்கு வேறு என்ன வேணுமோ அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஆப்லாக்கில் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இதை நம்ம டெலீட் பண்ணாலும் லாக்அப் போயிடும். ஏன்னா ஒரு நிமிஷம் ஸ்க்ரீன் ரெக்கார்டருக்குள்ளே போகிறேன். போனால் பாஸ்வேர்டு கேட்குது, நான் கொடுத்துட்றேன். இப்போ வெளியே வந்துடுறேன். இப்போ வந்து இதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்னா அன்இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டுக்குள்ளே போனால் சதமாயிடும். இந்த விஷயம் மட்டும் உங்கள் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டா பாஸ்வேர்டு போயிடும். அதனால தான் இதோட இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. லவ்லி செல்வா அவர் கேட்டிருந்தார், இந்த ஆப்லாக் இந்த மாதிரி தான் சார் வரும். எல்லாருமே நான் இந்த ஃபோனில் மற்ற ஆப்லாக் இந்த மாதிரி ஆப்லாக்லாம் எடுக்கலை, ஆனால் இந்த ஆப்லாக் எடுத்துருச்சு. அதனால தான் நான் இது போட்டிருக்கேன். சரி கைஸ், உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன வேணுமோன்னு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோ என்னென்னா, நான் ஷேரிட்டை தடை பண்ணிட்டாங்க. அதனால் எது மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.